ஆனா இதுல வந்து விஜய் கொள்கைகளை குறிப்பா வந்து அவர் கொள்கையில இல்ல, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க. இது அத்தனையும் சொன்னவர் விஜய் அவர்கள். சொன்னவர்களிடம்தான் நீங்க வந்து இதற்கான கேள்வி கேட்கணும். முதல்ல ஒரு பிரஸ் மீட் அரேஞ்ச் பண்ணுங்க. அதுல விஜய் கிட்ட நீங்க பத்திரிகையாளர்கள் என்ன கேள்வி எல்லாம் கேட்கணுமோ விஜய் கிட்ட தான் நீங்க முதல் கேள்வி கேட்கணும். எங்க கருத்து வேணும்னா நீங்க சொல்லலாம் நாங்க. பட் அதுக்கான அவர் சொன்னதுக்கு, மாநாடுல பேசினதற்கு, அவர் பேசிய அத்தனை விஷயத்திற்கும் பதில் சொல்ல வேண்டிய ஒரே ஒருவர் விஜய் அவர்கள். இன்னைக்கு எங்க நிலைப்பாடு என்ன, எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் கருத்து என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இன்னைக்கு அரசியலில் வரும்பொழுது தன்னுடைய எதிரி யார் என்பதை ஒருவரும் அடையாளம் கண்டுதான் இன்னைக்கு அரசியல் களத்துக்குள்ளே வருகிறாங்க. அந்த வகையில் விஜயும் தன்னுடைய கருத்தை சொல்லி இருக்கிறார். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இனி வருங்காலம் இன்னும் நிறைய இருக்கிறது. இப்பதான் பிள்ளையார் சொல்லி போட்டு மாநாடு போட்டு பேரு சொல்லி கொடியேற்றியிருக்காரு. இன்னும் அவர் கடந்து வர வேண்டிய பாதைகள் ஏராளம் ஏராளம். எனவே நிச்சயமாக இனி வருங்காலங்களில் அவருடைய செயல்பாடுகள், அவர் முன்னெடுத்து செல்லும் நிகழ்வுகளை பொறுத்துதான் அவருடைய எல்லாமே இருக்கிறது என்பது தெளிவாக நான் பதிய வைக்கிறேன். நான் இதற்கான பதில ஒரு லைன்ல சொல்லிடுவேன். எங்க கட்சி தான் அதுக்கான பதில். கட்சியிலேயே தேசியமும் இருக்கிறது, திராவிடமும் இருக்கிறது, தமிழகமும் இருக்கிறது. அதை முற்போக்கு சிந்தனையோடு நாங்க கொண்டு செல்வதுதான் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இன்னைக்கு நமது நம்மளுடைய புரட்சி கலைஞர் கேப்டனை விட தமிழை நேசித்தவர்கள் இங்கு யாரும் நம்ம வந்து நிச்சயமாக மிகப்பெரிய அளவுல கேப்டன் தமிழை நேசிச்சவர் என்று உங்க எல்லாருக்கும் தெரியும். எத்தனையோ திரைப்படங்களில் நடித்தாலும் தமிழை தவிர மற்ற எந்த மொழியிலையும் நடிக்காமல் ஒரு சரித்திர சகாப்தத்தை படித்தவர் கேப்டன் அவர்கள். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்தோம்னா நம்முடைய விடுதலை புலி பிரபாகரன் பெயரை தனது மகனுக்கு பெயர் சூட்டி பெருமை கண்டவர் நமது கேப்டன் அவர்கள். அதே மாதிரி எல்லாருடைய விஷயத்திலையும் நீங்க பார்த்தா தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று அத்தனை இடத்திலும் தமிழுக்காக பேசியவர். தமிழ் மொழியை தவிர மாற்று மொழியை பேசாதவர் நமது கேப்டன் அவர்கள் என்பது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால நம்ம வந்து அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம் என்றுதான் இளைஞர்களுக்கு கேப்டன் சொன்னார். எனவே நிச்சயமாக தமிழ் தான் நமது தெய்வம், அன்னை எல்லாம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் எங்களை பொறுத்தவரையும் தேசியத்துலதான் திராவிடம் இருக்கு, திராவிடத்துலதான் தமிழகம் இருக்கிறது. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது இன்றல்ல நேற்றல்ல நூற்றாண்டு காலமாக இருக்கின்ற ஒரு விஷயம். இனிமேல் அது பத்தி புதிய விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்பது என்னுடைய கருத்து.